ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி டக்குன்னு உருண்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வானொலி வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் வதக்கிட்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். அதோட கொஞ்சமாக வெங்காயம் போட்டு, உப்பு போட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினோடனே தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாம் நல்லா பச்சை வாடை போக லைட்டாக தண்ணி ஊற்றி வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாடை போக வதங்கின அப்புறம் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி மூடி வச்சுடுங்க. அடுப்பை நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம உருண்டைக்கு கடலப்பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சிட்டேன் மிளகாய் போட்டு. அதில் நம்ம என்னென்ன கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாம் போட்டு பரட்டிட்டு இது மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சப்புறம் உருண்டையை உருட்டி போட்டிருக்கேன். எனக்கு தெரியுன்றதுனால போட்டிருக்கேன். சில பேர் கொதிக்காமல் போட்டிங்கன்னா உடஞ்சிரும். தனியாக வேக வச்சு போட்டுக்கோங்க. நம்ம உருண்டை